ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சாய் தமிழ் டிப்ஸ். குளிர்காலம் வந்தாச்சு. இனி எல்லார் வீட்லேயும் யாரோ ஒருத்தருக்காவது சளி, இருமல், தொண்டைக்கரகரப்புன்னு பிரச்சனைகள் ஏற்படும். அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கான ஈஸியான, எஃபெக்டிவான, சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ரெமடிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். முதல் இன்க்ரீடியன்ட் பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சின பால், காய்ச்சத பால் எதுனாலும் ஓகே. இப்போ ஒருத்தர் தான் குடிக்கிறாங்கன்னா 1.5 டம்ளர் பால் தேவைப்படும். ஸோ அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் மஞ்சள் தூள். ஆஸ் யூஷுவல் மஞ்சள் தூள் வந்து சளி இருமலுக்கான ஹோம் ரெமடிஸில் நம்மளுக்கு எப்பயுமே தேவைப்படும். ஸோ அதையும் எடுத்துக்கலாம். லாஸ்ட் இன்க்ரீடியண்ட் 1 ஸ்பூன் மிளகை நான் உரலில் போட்டு தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சளி இருமலுக்கு நீங்கள் மிளகு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்பப்போ வந்து அதை எடுத்து நீங்கள் இடித்து போட்டிங்கன்னா அதோட மனமும் ஃப்ளேவரும் அதோட பவரும் வந்து ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்கும். ஸோ கடையில் வாங்குற பொடிகளுக்கு பதிலாக இல்லை பொடி நீங்கள் செஞ்சு வைக்கிறதுக்கு பதிலாக அப்பப்போ இடித்து போட்டிங்கன்னா அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கொரன்னு அரைச்சாலே போதும், பவுடர் மாதிரி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த 3 பொருட்களை வச்சு சளி, இருமல், தொண்டை கரகரப்புக்கான ஒரு சூப்பரான அருமையான ரெமடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான டிப்ஸ்க்கு சாய் தமிழ் டிப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எடுத்து வச்சிருக்க 1.5 டம்ளர் பாலை ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுனாலும் நீங்க எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்ல வச்சுட்டு அதில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கே பிடிக்காத மஞ்சள் தூள்னா கொஞ்சம் அளவை குறைச்சிக்கலாம். அடுத்து தட்டி வச்சிருக்க மிளகை இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இன்னும் மிளகோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை பெரியவங்களுக்கும் இந்த காரம் ஒத்துக்காதுன்னா இதோட அளவை குறைச்சிக்கலாம். அடுத்து ஒரு கரண்டியில் ஸ்பூனை வச்சு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் இருந்து கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கோங்க. இது குறைவான தீயில தான் ரெடி ஆகணும். அப்போதான் நம்ம போட்ட மஞ்சள் தூள், மிளகோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி சளி சட்டுன்னு ரெடி ஆகும். நம்ம வெறும் 1.5 டம்ளர் பால் தான் எடுத்திருக்கோம். ஸோ சீக்கிரம் பொங்கிரும். அந்த மாதிரி வர்றப்போ எகைன் நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க இன்னும் கொஞ்சம் நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின 1.5 டம்ளர் பால் வந்து நல்லா சிம்லேயே வந்து நல்லா கொதிச்சு 1 டம்ளராக சுருங்கிடுச்சு. நம்ம போட்டு மஞ்சள் தூள், குருமிளகோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி மேலே பார்த்தீங்கன்னா பாலாடி வந்து நிறைய கட்டியிருக்கும் நுரையா. நான் இன்னைக்கு காய்ச்சின பால் தான் எடுத்தேன். ஸோ சீக்கிரம் பொங்கிருச்சு. நீங்கள் காய்ச்சாத பால் எடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து ஜாஸ்தி ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரெமடி ரெடி பண்ணுறதுக்கு மொத்தமாகவே நம்மளுக்கு 5 to 6 மினிட்ஸ் தாங்க ஆகும். இந்த ரெமடி வந்து குளிர்காலத்தில் மட்டும் கிடையாது, சளி பிடிச்சா எப்போனாலும் சரி, தண்ணி மாற்றி குடித்தாலோ இல்லை குழந்தைங்களுக்கு வரக்கூடிய சளியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இதை பயன்படுத்தினீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். த்ரோட் இன்ஃபெக்ஷன் அல்லாட்ட காஃப்கெல்லாம் வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தூளோட அளவையும் குருமிளகோட அளவையும் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறணும்னு அவசியம் கிடையாது. வடிகட்டி வெதுவெதுப்பான சூட்லேயே குடிக்கலாம். குறிப்பாக இதில் சர்க்கரை சேர்த்தவே கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா வடிகட்டினதுக்கு அப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி அந்த மில்க் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். இதை நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு சளி பிடிச்சாலோ, இருமல் வர்ற மாதிரி இருந்தாலோ, இதில் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ரெடி பண்ணி குடிக்கலாம். குறிப்பாக இதை குடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 1 ஹவருக்கு வந்து நீங்கள் டீ, காஃபி இல்லை தண்ணி எதுவுமே குடிக்கக்கூடாது. பெட்டர் நீங்கள் வந்து இந்த ட்ரிங்கை வந்து நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா காலையிலேயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். பொதுவாக சளிக்கெல்லாம் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிறப்போ அந்த சளியை வந்து வெளியில் வரவிடாமல் அந்த அழுக்கு எல்லாம் வந்து உள்ளேயே தேங்க விட்டுரும். சீக்கிரம் வந்து சளி சரியாயிரும். பட் அந்த அழுக்கு, அந்த ஜெம்ஸ் எல்லாமே வந்து உள்ளே நம்மளுக்கு ஸ்டோர் ஆயிரும். அடிக்கடிக்க சளி வரும். பட் இந்த மாதிரியான ஹோம் ரெமடிஸ் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வர்றப்போ அது வந்து வாய் வழியாவோ இல்லை மூக்கு வழியாவோ வந்து நம்மளோட சளி வந்து கம்ப்ளீட்டாக வெளியேறிடும். ஒரு டைம் குடிச்சாலே உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். பட் இருந்தாலுமே நீங்க ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியா இந்த ட்ரிங்க் வந்து நீங்க ரெடி பண்ணி குடிச்சிட்டு வரணும். குளிர்காலத்துல எல்லார் வீட்லயும் யாரோ ஒருத்தருக்காவது இந்த மாதிரி ஏற்படும். ஸோ இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.